லோ ப்ரைஸில் ஒரு பிசி பில்ட் பண்ணுறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் 2 ஐட்டம்ஸ் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஹார்ட் டிஸ்க்கு, ஒரு மதர் போர்டு. நான் சூஸ் பண்ண மதர் போர்டு வந்து Zebronics H55 மதர் போர்டு. இது ஒரு காம்போ பேக் மதர் போர்டு. காம்போ பேக் மதர் போர்டுனா ஒன்றும் இல்லை, இந்த மதர் போர்டு செட்டாக i3 ப்ராசஸரோடு நான் வாங்கியிருக்கேன். i3 ப்ராசஸர் இருக்குது. இது வந்து 4GB ரேம் இருக்குது. அதோட வந்து CPU ஃபேனு இருக்கும். இந்த மாதிரி வந்து ரேமு, CPU ஃபேனு, ப்ராசஸரு மூணுமே வந்து இந்த மதர் போர்டோட செட் ஆகிறதுனால இது வந்து ஒரு காம்போ பேக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த காம்போ பேக் மதர் போர்டு வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5200க்கு நான் வாங்கினேன். இது வந்து நான் i3 செட்டோட வாங்கியிருக்கேன்னா, இதுவே i5 செட்டோட வாங்கினீங்கன்னா 6500 சம்திங் வரை இருக்குது. இது வந்து நான் வாங்கினது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். இதோட பையிங் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இது கூட ஒரு ஹார்ட் டிஸ்க் 320GB ஹார்ட் டிஸ்க் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஹார்ட் டிஸ்க்கும் வந்து 800க்கு வாங்கியிருக்கேன். இதோட பையிங் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பொருள் வந்து நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது வந்து கொஞ்சம் டெலிவரி லேட் ஆனிச்சு. காரணம் என்னென்னா, நார்த்து சைட்லேருந்து வரதுனால ஒரு 8 days ஆகுது டெலிவரியாக இந்த ப்ராடக்ட்டு. இந்த மதர் போர்டு வந்து i3 ப்ராசஸரோடு நான் வாங்கியிருக்கேன்னா, அது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் i3 ப்ராசஸரோடு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த மதர் போர்டு வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் அப்கிரேட் பண்ணணுன்னாலும் i5 ப்ராசஸர் போட்டுக்கலாம், i7 ப்ராசஸர் போட்டுக்கலாம். ஆனால் அதுவும் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் தான் போட முடியும். இப்போ இந்த Zebronics H55 மதர் போர்டு அன்பாக்சிங் பார்க்கலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட் எடுத்தோன்னே மதர் போர்டு, அதோட 2 SATA கேபிள்ஸு, அதுக்கப்புறம் அதோட கனெக்டிங் ஸ்லாட் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோம் இந்த ஸ்லாட்டை பார்த்தா இதுக்கு பின்னாடி வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த USB போர்ட்டுக்கான ஹோலு எல்லாம் வந்து இருக்குது. அந்த VGA போர்ட்டுக்கான ஹோலு எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆடியோ கேபிளுக்கான கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஹோல்லாம் இருக்குது. இதை ஓரமாக வச்சிடலாம். அடுத்தபடியாக வந்து SATA கேபிள் கொடுத்துருக்காங்க. 2 SATA கேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஹார்ட் டிஸ்கில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக, DVD டிரைவ் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காகவும் இந்த SATA கேபிளும் இந்த மதர் போர்டோடய கொடுத்துட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இன்னொரு SATA கேபிள் இருக்குது. அதான் 2 SATA கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா மதர் போர்டு நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தா ஒரு DVD டிரைவும் யூசர் மேனுவலும் இருக்குது. இந்த DVD டிரைவ் வந்து டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. டிரைவர்ஸ்லாம் இதில் தான், இந்த DVD டிரைவில் தான் இருக்கும். இந்த Zebronics H55 மதர் போர்டுக்கான டிரைவர்ஸ்லாம் இதில் இருக்கும். இன்ஸ்டாலேஷன் டிரைவர் CD நம்ம OS போட்டதுக்கப்புறம் இந்த மதர் போர்டுக்கான டிரைவர், அதாவது HD கிராஃபிக்ஸ் கார்டுக்கு ஒரு டிரைவரு, சவுண்டு கார்டு டிரைவரு, அந்த மாதிரி இதுக்குரிய சிப்செட் டிரைவர்ஸ் எல்லாம் இந்த சிடியில் தான் இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரி, இதை ஓரமாக வைக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தோம்னா யூசர் மேனுவல்ஸ் இருக்குது. யூசர் மேனுவல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த யூசர் மேனுவல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதில் தான் வந்து பின் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த மதர் போர்டில் கனெக்ட் பண்ணக்கூடிய பின் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மதர் போர்டோட இமேஜும் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாம் வந்து USB போர்டு கனெக்ட் பண்ணுற அந்த உள்ளே வந்து ஒரு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பின் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாரமாக்கலாம், அது அப்புறமேட்டு பார்க்கலாம். இப்போ Zebronicsலேருந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டூஸ் அண்ட் டோன்ஸ் வந்து செய்யறது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிறது இந்த Zebronicsலேருந்து கொடுத்துருக்காங்க. மதர் போர்டு என்ன செய்யலான்ட்டு. சரி, இது ஓரமாக வைக்கலாம். அடுத்தபடியாக இந்த மதர் போர்டு பார்க்கலாம். இந்த மதர் போர்டு நீட்டாக பேக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டெலிவரி லேட் ஆனாலும் ப்ராடக்ட்டு நல்லா தான் வந்திருக்கு. எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. சுற்றி நல்லா கவர் பண்ணியிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து மதர் போர்டு செட்டாக இருக்குது. நம்ம சொன்ன மாதிரியே CPU ஃபேனோடையே இருக்குது. இந்த CPU ஃபேனோட இது வந்து மதர் போர்டு வந்து ஃபிக்ஸ் ஆகியே இருக்கும். உள்ளே ப்ராசஸரும் இருக்கும். எந்த விதமான கூலிங் பேஸ்ட்டும் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே கழட்ட தேவையில்லை. நம்ம டைரெக்டாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மதர் போர்டு பார்த்தோம்னா 2 ரேம் ஸ்லாட் இருக்குது. இது DDR3 ரேம் தான். இதோட வந்து 4GB ரேம் வந்து வச்சு இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த காம்போ பேக்குன்னு சொன்னாலே ரேமு எல்லாம் செட்டாக வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா சாம்சங் 4GB ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மதர் போர்டில் சாம்சங் 4GB ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2வது ஸ்லாட்டும் ஃப்ரீயாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா இந்த சைடு பார்த்தா 2 USB போர்ட் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு ஒரு HDMI போர்ட் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு VGA போர்ட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமேட்டு ஒரு 4 USB போர்ட்டு கொடுத்துருக்காங்க.
4 யூஎஸ்பி போட்டு வரிசையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லேன் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஆடியோ கனெக்டர் இருக்குது, பிசிஐ ஸ்லாட் இருக்குது, கிராஃபிக்ஸ் கார்டு கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறமேட்டு ஒய்ஃபை ஸ்லாட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள் பக்கத்துலேயே. அது பக்கத்துலேயே இந்த ஒய்ஃபை ஸ்லாட் வந்து ஒய்ஃபை ஹார்ட்வேர், அந்த ஒய்ஃபை டிவைஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஒய்ஃபை ஸ்லாட்டு. அடுத்தபடியாக 3 சாட்டாக கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 24 பின் பவர் சப்ளை கனெக்ஷன், 4 பின் பவர் சப்ளை கனெக்ஷன் இதெல்லாம் இருக்குது போர்டில். அதுக்கப்புறமேட்டு CMOS பேட்ரி இருக்குது. ஓகே, CPU ஃபேன் அப்படியே மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மதர் போர்டு பார்த்தா அழகாக வந்து ஒரு பிளாக் கலர் காஃபி கலர் லுக்கில் நல்லா இருக்குது. இந்த மதர் போர்டு கிட்டத்தட்ட ஒரு கேமிங் மதர் போர்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த மதர் போர்டு வந்து கேம் விளாடுறதுக்கு ஒர்த்தபிள் கிடையாது. ஏன்னா கிராஃபிக்ஸ் மெமரி இதில் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. கேம் விளாடணுன்னா நம்ம தனியாக ஒரு ஹார்ட் டிஸ்க் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு ஒன்று போட்டுக்கணும். இப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் அன்பாக்சிங் பார்க்கலாம். இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து 320 GB ஹார்ட் டிஸ்க்கு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். SSD நான் ஆர்டர் பண்ணல. SSD யூஸ் பண்ணலாம். SSD யூஸ் பண்ணோம்னா பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீட் நல்லா இருக்கும். SSD யூஸ் பண்ணுறீங்கன்னா SSD வந்து ஒரு 120 GB வாங்கிக்கோங்க. அதில் வந்து OS இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. அதை போட்டுட்டு ஒரு ஹார்ட் டிஸ்க்கும் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. அது எக்ஸ்டர்னலில் மெமரிக்கல் டேட்டா வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க. அந்த மாதிரி மெமரியாக எக்ஸ்டர்னல் மெமரி மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது வந்து வாங்கியிருக்கிறது வந்து 320 GB ஹார்ட் டிஸ்க். இந்த வந்து ஹார்ட் டிஸ்க் வாங்கியிருக்கேன். இந்த ஹார்ட் டிஸ்க்கு நான் வேறு எதுவும் SSD வாங்காதனால இதே தான் நான் OS போட்டு என்னோடய டேட்டா ஸ்டோரேஜ் இதுக்காகவும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நமக்கு கேம் விளாடுறதுக்கு மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து கேம் விளாடுறதுக்கு யூஸ்ஃபுல் கிடையாது. கேம் விளாடணும்னா தனியாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு போடணும். இது வந்து கிராஃபிக்ஸ் லோட் ஆகக்கூடிய கேம் வந்து விளாண்டோம்னா கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்காது, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காது. அப்படி நம்ம கேமிங் விளாடணும்னா தனியாக ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு போட்டுக்கணும். சரி, ஓகே, இந்த ஹார்ட் டிஸ்கை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஹார்ட் டிஸ்க்கு நான் ஒன்று 320 தான் வாங்கியிருக்கேன். இந்த ஹார்ட் டிஸ்க்லேயே தான் நான் இப்போ OS போட்டு இதுலேயே நான் எனக்கு டேட்டா ஸ்டோரேஜுக்காக யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஹார்ட் டிஸ்க்கும் வந்து SSD வந்து ஒன்றும் பெரிய அளவு டிஃப்ரென்ஸ் கிடையாது. SSD கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் ஹார்ட் டிஸ்க்கை விட, அதான். ஆனால் வந்து அதில் வந்து சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. SSD போட்டிங்கன்னா நான் இப்போ வந்து ஹார்ட் டிஸ்க் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் வந்து இதுக்கு வந்து நான் எப்படி இருந்தாலும் எப்போவுமே வந்து ஒரு 80 GB 70 GBனாச்சும் விடுவேன் சீக்வலுக்கு OSக்காகவே சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும். சரி, அடுத்தபடியாக கேபின் பார்க்கலாம். என்னோட பழைய ஒரு PC அதோட வந்து கேபின் இருக்குது. சரி, அதில் இருக்கக்கூடிய பழைய மதர் போர்டை எடுத்துகிட்டு இந்த புது மதர் போர்டு வைக்க வேண்டியதான், அவ்வளோதான் வேலை. அதோட அந்த பழைய மதர் போர்டோட அந்த ஸ்லாட்டை ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். பழைய மதர் போர்டு ஸ்லாட்டை அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் புதுசாக நமக்கு உள்ளே இருந்த மதர் போர்டோட புது மதர் போர்டோட இருந்த ஸ்லாட்டை பார்த்தோம்னா அதில் HDMI VGA கேபிளோட அந்த இதை வந்து ஒரு பிளாக் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளாக்கை வந்து மடச்சி விட்டு ரிமூவ் பண்ணோம்னா அது ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி VGA போட்டு மடக்கி விட்டுக்க வேண்டியதான். அதே மாதிரி மடக்கி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்லாட்டை தூக்கி இந்த கேபினில் வந்து வைக்க வேண்டியதான். இந்த கேபினில் கரெக்டாக ஒரு பொசிஷன் பார்த்து அப்படியே கரெக்டாக அப்படி வச்சு சுற்றி நல்லா ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம்னா போதும். கரெக்டான இடத்துல வச்சு சுற்றி ப்ரெஸ் கொடுத்தோம்னா போதும், நல்லா உட்காந்துக்கும். அடுத்தபடியாக அந்த மதர் போர்டை அதில் ப்ளேஸ் பண்ணலாம். அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டு 4 ஸ்க்ரூவையும் போட்டு டைட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு. அடுத்து 24 பின்னோட இந்த பின் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. +5 வோல்ட்டு 12 வோல்ட்டு +12 வோல்ட்டு அந்த மாதிரி அதோட பின் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாட்டுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிளிப்பு வந்து கரெக்டாக வச்சு கிளிப்பு இந்த சைடு வச்சு மாட்டணும். கிளிப்பு எந்த சைடு வருங்கிறது மதர் போர்டை நீங்கள் பார்த்து செக் பண்ணி மாட்டுங்க. எந்த சைடு வந்துருக்குங்கிறது பார்த்துக்கோங்க. இது வந்து யார் வேணாலும் மாட்டலாம். சரி, அடுத்தது 4 பின் மதர் போர்டு பவர் சப்ளை போகுது. 12 வோல்ட்டு கிரவுண்டுன்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து 4 பின் வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியாது. CPU ஃபேன் கிட்ட இதுவும் வந்து கரெக்டாக அந்த கிளிப்பை பார்த்து கனெக்ட் பண்ணணும். அடுத்தது ஃப்ரண்ட் பேனலில் வரக்கூடிய USB போர்ட்டு 2 இது இருக்குது. அதில் வந்து நம்ம ஒரு பின் டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா இதுக்கும் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல்லையே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தபடியாக இதோட ஃப்ரண்ட் பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட USB போர்டுக்கான வயர் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஹோலே இருக்காது. அதே மாதிரி அந்த மதர் போர்ட்லேயும் அந்த பின் இருக்காது. கரெக்டாக பார்த்து நீங்கள் வைக்கணும். மாற்றி கீற்றி வச்சிங்கன்னா பின் வந்து டேமேஜ் ஆகிடும். இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இது வந்து கரெக்டாக பார்த்து இன்சர்ட் பண்ணணும். இது யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம பொறுமையாக பார்த்து ஒவ்வொரு இதையும் கனெக்ட் பண்ணுறத வந்து பொறுமையாக கரெக்ட் பண்ணோம்னா PC பில்ட் பண்ணலாம். PC பில்ட் பண்ணுறது. இதுக்கப்புறம் ஆடியோ கேபிள் இதுவும் அதே மாதிரி தான்.
ஒரு ஹோல் இருக்காது. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு பின் இருக்காது. பின் இருக்காத இடத்துல இந்த ஹோல் போகவே கூடாது. அது இருக்காதது வந்து கரெக்டாக வரணும். அந்த மாதிரி வச்சு கரெக்டாக மாட்டணும். இது வந்து எந்த ஒரு எக்ஸ்பர்ட்டும் தேவையில்லை, நாமளாகவே யார் வேணாலும் இது மாட்டலாம். அடுத்தபடியாக ஃப்ரண்ட் பேனலில் இருக்கக்கூடிய எல்லாமே முடிஞ்சிருச்சு. பவர் பட்டனு ரீசெட் பட்டனுக்கு தான் ஃப்ரண்ட் பேனலில் இருக்குது. அதே மாதிரி எல்இடி அதுவும் இருக்குது ஃப்ரண்ட் பேனலில். அது மாட்டுறதுக்கானது பார்க்கலாம். அது பார்த்தோம்னா யூசர் மேனுவல்லே போட்டிருக்காங்க. இந்த எல்இடியோட ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக போடணும். சுவிட்சு நம்ம எப்படி திருப்பி மாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்இடி மாட்டும் போது ப்ளஸ்ஸு மைனஸை கரெக்டாக பார்த்து அந்த இடத்துல மல்டி கலர் போட்ட அந்த இடத்துல மாட்டணும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த ஹார்ட் டிஸ்க்கு நான் வாங்கின 320 GB ஹார்ட் டிஸ்கை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் எஸ்எஸ்டி வாங்கியிருந்தீங்கன்னா கூட அதையும் அப்படியே கீழே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் பார்த்தீங்க இப்போ அடுத்தபடியாக எஸ்எம்பிஎஸ்ல இருந்து வரக்கூடிய பவர் கேபிளை வந்து டிவிடி டிரைவுக்கு நான் ஒன்று கொடுக்குறேன். அடுத்தபடியாக ஹார்ட் டிஸ்க்கு ஒன்று கொடுப்பேன். சரி, நீங்கள் மூணாவதாக வந்து எஸ்எஸ்டி வச்சுருந்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்டிக்கும் ஒரு சப்ளை கொடுத்துட வேண்டியதான். எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க்கு கீழே வச்சுக்கலாம், இல்லை மேலே வைக்கணும்னு வச்சுக்கோங்க. வச்சு எஸ்எஸ்டியில் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஓஎஸ் மட்டும் போட்டு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக சாட்டா கேபிள் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சு இந்த சாட்டா கேபிளையும் அதே டேட்டா லைனில் ஹார்ட் டிஸ்கோட டேட்டா லைனில் கனெக்ட் பண்ணி இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சாட்டா 1ல் போட போகிறேன். சாட்டா 1ன்னு இருக்கும், அந்த மதர் போர்ட்லேயே நோட் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. அதில் சாட்டா 1ங்கிற இடத்துல கனெக்ட் பண்ண போகிறேன். சாட்டா 1ல் கனெக்ட் பண்ணுறேன் ஹார்ட் டிஸ்கை. அதே மாதிரி டிவிடி டிரைவை சாட்டா 2ல் கனெக்ட் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ பார்த்தோம்னா நான் ஓஎஸ் பூட் பண்ணி போட்டாச்சு. அதில் 320 GB ஹார்ட் டிஸ்கை பார்ட்டிஷன் பிரித்து 110, 108, 80 GB அப்படின்னு பிரிச்சிருக்கேன். 80 GB வந்து 80 GB வந்து நான் வந்து C::க்காக போட்டிருக்கேன். ஒரு 100, 110, 108 GB வந்து நான் என்னோட யூஸ்க்காக வச்சுருக்கேன். அந்த மாதிரி பார்ட்டிஷன் பிரித்து அந்த C:: வந்து ஃபார்மேட் பண்ணிட்டு நான் அதை கிளிக் பண்ணி எந்த கொலன் ஓஎஸ் பண்ணணுமோ அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தோம்னா அந்த ஓஎஸ் ஃபைல்ஸ் எல்லாம் காப்பி ஆகிறது காமிக்குது பாருங்கள். இந்த இன்ஸ்டால் பண்ணுறேன். இப்போ ஓஎஸ் இப்போ தான் இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ பென்ட்ரைவ் மூலமாக தான் ஓஎஸ் நான் போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க, கார்டு ரேட் யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். பென்ட்ரைவ் டிவிடி டிரைவில் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வரும் ஓஎஸ் இன்ஸ்டால் ஆகிறதுக்கு. இது வந்து எப்போவுமே புது இதுங்கிறனால ஸ்லோவாக இருக்கும் ரொம்ப. உடனே நீங்கள் ஆஃப் பண்ணி போட்டிங்கன்னா வீணாக போயிடும். சரி, ஓஎஸ் போட்டது முடிஞ்சாச்சு, ரீஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஜஸ்ட் மூமெண்ட் வந்துருச்சு. ஓகே, அடுத்தது லாகான் பேஜ் வந்துடும். ஓகே, வெயிட் பண்ணலாம். இந்த லாகான் வந்துருச்சு. மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து நீங்கள் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு போட்டுட்டு நீங்கள் வந்து ஹை ப்ராசஸ் கிராஃபிக்ஸ் வீடியோ கேம்ஸ் விளாட்றீங்கன்னா விளாடுங்க. கிராஃபிக்ஸ் கார்டெல்லாம் விளாடாதீங்க. அப்படி விளாண்டிங்கன்னா உங்களோட கம்ப்யூட்டரோட பர்ஃபார்மன்ஸ் தான் குறையும், வேறு ஒன்றும் ஆகாது. GTA 5 அந்த மாதிரி வந்து ஹை கிராஃபிக்ஸ் ப்ராசஸர்க்கெல்லாம் இதில் விளாட்றீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு 5000 அந்த மாதிரி ரேஞ்சில் கூட லோ பட்ஜெட்டில் இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் Windows 10 இதுக்கு போட்டிருக்கேன். ஓகே, தேங்க்யூ, சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே டாப் வந்துருச்சு. தேங்க்யூ.